ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபீஸ்ட் ஆஃப் ஃபுட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஸ்பெஷலான எக் ரைஸ். ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் நல்லா சூடு பண்ணிக்கிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்தி அது நல்லா சூடானதும் கடுகு ஆட் பண்ணி பொரிஞ்சதும் வரமிளகா 2 சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, இது 2 பொரிஞ்சதும் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் 1 கப் அளவு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கோல்டன் ப்ரௌனாக நம்ம இதை வறுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் கலருக்கு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கி நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி அதை சேர்த்துக்கலாம். இப்போவே மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள், உப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ சேர்த்திக்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். மசாலா சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் ட்ரையாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு பவுலில் 4 முட்டையை தனியாக கலக்கி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம முட்டை சேர்த்ததும் ஃப்ளேமை லோ மீடியமாக வச்சுக்கோங்க. முட்டை நல்லா குக் ஆகிற வரைக்கும் நம்ம கிளறி கொடுக்கலாம். இந்த எக் ரைஸ் ரொம்பவே சிம்பிளாக அப்புறம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும். இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில். ஒரு 5 நிமிஷம் எக்கை நல்லா இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டோம். சூப்பராக சாஃப்டாக குக் ஆகிருக்கு. அடுத்து நாம் இதில் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1 டம்ளர் அளவுனிக்கு பாஸ்மதி அரிசியை வேக வச்சு எடுத்துருக்கேன். அதை மொத்தமாக ஆட் பண்ணிக்கிறேன். ரைஸ் ஆட் பண்ணதும் இதை நம்ம நல்லா கிளறி விடலாம். ரைஸ் மட்டும் ரெடியாக இருந்தால் போதும். நீங்கள் எப்போல்லாம் நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் இதை குயிக்காக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். எக் மசாலாவை இப்போ நல்லா ரைஸில் கலந்தாச்சு. அடுத்து இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆட் பண்ணும்போது நீங்கள் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை 2யும் சேர்த்தியாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான சுவையான முட்டை சாதம் இப்போ தயார். இதை நம்ம இப்போது பரிமாறலாம். இந்த ரெசிபியை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபீஸ்ட் ஆஃப் ஃபுட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.